வணக்கம் நண்பர்களே. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் பைபாஸில் இருக்க பூதபுரீஸ்வரர் கோயில். இந்த கோயிலில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு வரவங்க, மஞ்சள் பாக்கெட் வாங்கிட்டு வரவங்க, அப்புறம் குங்குமம் பாக்கெட் வாங்கிட்டு வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேயே பிரித்து அந்த கவர் அங்கேயே போட்டுறாங்க. இது வந்து அங்கே சுத்தம் பண்ணுறவங்களால தனி ஒரு அளவு பண்ண முடியாது. அவங்ககிட்ட கேட்டு தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது இந்த கோயில். எத்தனையோ சிவனடியார் குழு இருக்குது, உழவாரப்பணி குழு இருக்குது. வந்து தயவு செஞ்சு எங்களோட கோயிலை சுத்தம் பண்ணி கொடுங்க. எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். கோயிலுக்கு வரவங்க அங்கே மஞ்சள் பாக்கெட் பிரித்து அந்த கவரை நீங்களே எடுத்துகிட்டு போயிட்டு குப்பை தொட்டியில் போடுங்க. அங்கேயே போட்டு போயிடுங்க. இதால் எந்த புண்ணியமும் கிடையாது, அசுத்தம் மட்டும்தான் இருக்கும். ஸ்ரீபெரும்புதூரில் பைபாஸில் இருக்க பூதபுரீஸ்வரர் கோயில் உதவி செய்யுங்க. கோயில் சுத்தம் பண்ணி கொடுங்க. நன்றி. சிவாய நம. அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை. அன்பே சிவம். ஓம் நம சிவாய.